ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா யூஎஸ் ஸ்னோ ஸ்டார்ம் பற்றி தான் பார்க்க போகிறோம். யூஎஸில் ஸ்னோ ஸ்டார்ம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் நியூஸில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் நாங்கள் கொலராடோவில் இருக்கோம். கொலராடோவில் இந்தளவுக்கு தான் ஸ்னோ இருக்குது. அதாவது 6 inches அந்த மாதிரி தான் ஸ்னோ இருக்குது. மற்ற பஃபல்லோன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பஃபல்லோ எதுனா நயக்ரா ஃபால்ஸ் இருக்கிற இடம் தான் பஃபல்லோ. ஸோ அங்கே தான் ரொம்ப ஹை லெவலில் ஸ்னோ ஸ்டார்ம் அதிகமாக இருக்குது. இங்கே இந்த மாதிரி தான் வாக்கிங் ட்ரையல் மட்டும் க்ளீன் பண்ணியிருப்பாங்க. காலையில் ஒரு 6 மணி அந்த மாதிரிக்கு க்ளீன் பண்ணிடுவாங்க. ஏன்னா வேலைக்கு நிறையா பேர் போவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் தேவைப்படும்ட்டு, அதாவது நம்ம ஊரில் புல்ட்ரோசர் வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரிக்கு ஒரு வண்டி வச்சு தான் ஸ்னோவை க்ளீன் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு தான் க்ளீன் பண்ண முடியும். இதோட அதிகமாகலாம் நல்லா க்ளீன் பண்ண முடியாது. பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட முழங்கைக்கு கீழே வரைக்கும் ஸ்னோ இருக்குது. அந்தளவுக்கு அவ்வளோ ஹைட்டுக்கு ஸ்னோ வந்திருக்கு. இந்த மாதிரிக்கே ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒயிட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒயிட் ட்ரீ மாதிரிக்கும் இருக்கும். ரொம்ப பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி லேக் வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஸ்னோ வர்றப்போ நான் லேக் வீடியோ போடுறேன் அப்படி சொல்லிட்டு. லேக் இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இதில் ஒரு குழந்தையே நிற்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்தளவுக்கு ஃப்ரீஸ் ஆகிருக்கும். பட் அங்கங்கே போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க, தின் ஐஸ் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்னோ பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பட் ஆனால் சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியிலலாம் எங்கேயும் போக முடியாது. கார்லாம் வச்சுருந்தாலும் கூட கார்லாம் க்ளீன் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, கார்லாம் ஃபுல்லாக ஸ்னோவாக தான் இருக்கும், ஐஸாக இருக்கும் அங்கங்கே. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது நான் வீட்டிலலாம் ரொம்ப கதவை திறந்து வைக்க முடியாது. ஸோ ட்ரை ஆயிரும் ஏர்லாம். ஸோ உடம்புலாம் அரிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் ஹுமிடிஃபையர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வின்டர் டைமில் ரொம்பவே சேஃப்டியாக தான் இருக்கணும். வீட்டிலலாம் கார்பெட் இருக்கும். கார்பெட் இல்லாதவங்க மேட் மாதிரி அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சேஃப்டியாக வீட்டில் ரொம்ப வார்மாக வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். பாய்.